வணக்கம். ஷோபனா தினேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் ஷோபனா தினேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாட்டுக்கோழி குழம்பு. அது எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த அடுப்பில் தான் செய்ய போகிறேன், ஏன்னா நாங்கள் தெலுங்கானாவில் இருக்கோம். ஸோ நான் இங்கே இருக்க பாத்திரத்தை வச்சு செய்திருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுற பிளேஸ் இது, அது அவர் இருக்கிற கெஸ்ட் ஹவுஸு. நாங்கள் அங்கே வந்திருக்கோம். இப்போ வாங்க நம்ம நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில், அதாவது எங்ககிட்ட இருக்க பாத்திரம் இது, இந்த பாத்திரத்தில் நான் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். எந்த ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் பிரிஞ்சி இலை 2 சேர்த்துருக்கேன். பட்டை இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன், இப்போ நான் காட்டின அளவு. அப்புறம் வெங்காயம் 6 பெரிய வெங்காயம் இந்த சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா போடுங்க, நல்ல வாசனையாக இருக்கும். எண்ணெயில் பொரிய விட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் போட்டு நான் வதக்குறேன். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கினா சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இது நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தாலே எல்லாமே ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கோங்க. இது 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இது நாட்டுக்கோழியோட முட்டை, ஈரல் அதெல்லாம் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதோட போடாமல் கறியை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கழுவி மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எனக்கு காஞ்சது தான் கிடச்சிது. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மள நல்லா வதக்கிட்டு இருக்கும் போதே வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 1 தக்காளி தான் சேர்த்துருக்கேன். 1 தக்காளி போதும். நிறைய தக்காளி போட்டால் டேஸ்ட்டு மாறிடும். நல்லா இதையும் வதக்குவோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம நாட்டுக்கோழி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம தனியாக எடுத்து வச்ச முட்டையும் ஈரலையும் சேர்க்க வேண்டாம், தனியாக வச்சுக்கலாம். ஏன்னா இது சீக்கிரம் வெந்துடும். அதை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்து வதக்கிடுவோம். வதக்கிட்டு இதுக்கு தேவையான மசாலாவை பார்க்கலாம். பட்டை இந்த அளவுக்கு 5 பட்டை எடுத்து வச்சுருக்கேன், சின்ன சைஸு. கிராம்பு ஒரு 10 கிராம்பு, 1 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். மிளகு என்கிட்ட தூள் தான் இருந்தது. நீங்கள் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு ரொம்ப நல்லது. அதை தான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுதான் அந்த அரைச்ச பொடி மசாலா. அதை நான் லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் சேர்த்துருக்கேன். இது 4ஐயும் இது கூட சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்குவோம். காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன் நான் காரத்துக்கு. மிளகு நிறைய சேர்த்துருக்கோன்றதுனால நான் மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துருக்கேன். மிளகு தான் இதுக்கு முக்கியம். நாட்டுக்கோழிக்கு மிளகு தூள் ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நீங்கள் மிளகு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதிக குணப்படுத்திக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் இப்போ இதுக்கு தேவையான, அதாவது கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். நார்மலாக மற்ற கோழி மாதிரி இது டக்குன்னு வேகாது. இது நாட்டுக்கோழின்றதுனால உங்களால் ரொம்ப நேரம் வேக வைக்க முடியலன்னா நீங்கள் குக்கரில் மாற்றிக்கோங்க. இங்கே இருக்கிறது எனக்கு சின்ன குக்கர் அப்படின்றதுனால நான் இந்த சட்டிலேயே வேக வச்சேன். தண்ணி 1 டம்ளர் ஊற்றினா போதும். குக்கரில் வச்சுருந்தா நான் 2 டம்ளர் தண்ணி இதுக்கு சேர்த்துக்கிறேன். இது 2வது டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி வேக வச்சுக்கிறேன். தண்ணி எப்பயுமே கம்மியாக சேர்த்துக்கணும் சிக்கனுக்கு. இல்லைனா நிறைய தண்ணி நம்ம சேர்த்துட்டோம்னா அது சக்க மாதிரி ஆகிடும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சாதான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ 3/4 பாகம் வெந்ததுக்கப்புறமா நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, அதோட முட்டையெல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் சேர்க்குறேன். கல்லீரல், முட்டை, ஈரல் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழின்றது ஒரிஜினலை எப்படி பார்த்து நம்ம கண்டுபிடிக்கலான்னா, இந்த முட்டை இருக்கும், அதுதான் ஒரிஜினல். இங்கே நல்லா கிடச்சிது. தெலுங்கானாவில் நல்லா கிடைக்கிது நாட்டுக்கோழி. நம்ம ஊரில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ நம்ம இதை மூடி வச்சு திருப்பி வேக வைக்கலாம். இப்போ 3/4 பாகம் வெந்திருந்தது. இதை போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு 5 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா 5 நிமிஷம் போதும், முட்டைலாம் வெந்துடும், ஈரலும் வெந்துடும். இப்போ பார்த்தா எல்லாமே நல்லா வெந்திருந்தது. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதை சர்விங் பவுலில் மாற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருந்ததுன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் என்னெல்லாம் உங்களுக்கு வீடியோஸ் வேணுன்றதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.